ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜெல்லி ஸ்லைம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்லைம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஆட் பண்ணிக்கலாம். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஆட் பண்ணியாச்சு. சால்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணி ஸ்லைம் ஆகுது பாருங்க. பிரில் இங்க் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. நான் கலர் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ ஃபெவிகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஸ்லைம் ஆகிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸ்லைம் ஆகுது பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃபாஸ்டா மிக்ஸ் பண்ணுங்க. இது சைடில் உள்ளதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு 1 hour ஃப்ரீஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். ஒரு 1 hour ஃப்ரீசரில் இருக்கட்டும். இப்போ 1 hour ஆயிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜிலேருந்து போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாவ், லைட்டாக தான் கையில் ஒட்டுது. நீங்கள் நினைக்கலாம் கடையில் வாங்கின ஸ்லைம்னு. இல்லை, இது உண்மையாக நாங்கள் பாருங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபேக் ஆகாது. நான் இந்த கம்மு தான் மெயின். இது மட்டும் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். கம் இல்லாமல் நான் கிளினிக் ப்ளஸில் மட்டும் வச்சு பண்ணி பார்த்தேன். வரவே இல்லை, வேஸ்ட் ஆயிடுச்சு நிறைய ஷாம்பூ. அதனால நீங்களும் கம் ஆட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது இது வச்சு விளையாடுறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் அடிச்சுக்கலாம். தேங்க்யூ.